ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் யூத்ஸ், நீங்கள் பார்க்குறது கேமர் டெக் தமிழன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுக்கு இப்போ மெயின்டெனன்ஸ் அப்டேட் ஓடிட்டுருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயருக்குள்ளே போக முடியாது. அதில் என்னென்ன அப்டேட் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருந்தேன், யாரெல்லாம் பார்க்கலையே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ மெயினாக போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தொட்டு அதில் கொடுத்துருங்க. அப்புறம் நான் போகிற வீடியோ உங்களுக்கு இமீடியட்டாக நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் ஃபஸ்ட்டு நான் பார்க்க போகிறேன், நம்மளுக்கு இப்போ மெயின்டெனன்ஸ் பிரேக் போய்ட்டு அதனால் நம்மளுக்கு இப்போதைக்கு ஃப்ரீ ஃபயர் விளையாட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு தான் இது வந்து ஓப்பன் ஆகும். 5 இல்லைன்னா 4:30 மணிக்கே ஓப்பன் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். சீக்கிரமாகவே ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புதுசாக கேரக்டர் லான்ச் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கேரக்டரோட பவர் பார்த்தீங்கன்னா ஒரு கில்லுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிட்டத்தட்ட 9 எக்ஸ்பி 8 எக்ஸ்பி கிட்ட எக்ஸ்ட்ரா ஏறும். அதுக்கப்புறம் 2வது கில்லுக்கு பார்த்தீங்கன்னா 10 எக்ஸ்பி. இந்த மாதிரி டோட்டலாக பார்த்தீங்கன்னா 35 எக்ஸ்பி வரைக்கும் மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸ் கடைசி வரைக்கும் ஏறும். கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ அடித்தா இது ஏறும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கடைசி வரைக்கும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு போகவே போகாது. இது வேறு லெவல் கேரக்டர் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு டாப் அப் இவெண்ட்டில் வருது. 100 டைமண்ட் டாப் அப் பண்ணால் வந்து இந்த கேரக்டர் வாங்குற மாதிரி வருது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிளாஸ் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா புதுசாக ரேங்க் சீசன் 2 மாற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா கோல்டன் G18 இந்த கன்று தராங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவல் கன் தான் இது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்போ கரெக்டாக மாற்றுறாங்கன்னா இந்த மாதம் கடைசி ஃப்ரெண்ட்ஸ். கடைசி பார்த்தீங்கன்னா இது வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ரேங்க் சீசன் மாற்றிடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த கோல்டன் G18 கன்று எப்போ வாங்கணும்னா கரெக்டாக கோல்டு 3 ஃப்ரெண்ட்ஸ். கோல்டு 3 கரெக்டாக போயிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த கோல்டன் G18 கன்று தந்துடுவாங்க. போன டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கன் தான் தந்தாங்க. அது வேறு லெவல் பிஸ்டல் தான் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்தீங்கன்னா 1990 அடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஒரு கன்று தராங்க. இது வந்து இப்போ அது வெறும் கிளாஸ் ஸ்குவாடில் மட்டும் யூஸ் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இதுலேயும் யூஸ் பண்ண முடியும். வேறு லெவல் தான். மேட்ச்லையும் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவல் கன்று ரொம்ப ஸ்பீடாக வேறு அடிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு புதுசாக ஒரு கன்று லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த கன்று பார்த்தீங்கன்னா வேறு லெவல் கன்று ஃப்ரெண்ட்ஸ். இதோட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நிறைய பேர் கேட்குறது இது லாங் ரேஞ்சாக இல்லை மிட் ரேஞ்சாக ரொம்ப ஷார்ட் ரேஞ்சான்னு கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா லாங் ரேஞ்சு கன் தான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவல் கன் தான். உங்களுக்கு தேவைன்னா இது மிட் ரேஞ்சு ஷார்ட் ரேஞ்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஏஆர் புல்லட் வேறு. ஏஆர்னாலே நம்மளுக்கு லாங் ரேஞ்சுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா இது கிளாஸ் ஸ்குவாடில் லான்ச் பண்ணுறாங்க. கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க்கில் லான்ச் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மேப்பில் லான்ச் பண்ணுறாங்களான்னு தெரியல. கிளாஸ் ஸ்குவாடில் லான்ச் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து யாரெல்லாம் பப்ஜி பிளேயர்ஸாக இருந்தீங்களோ அவங்களுக்குலாம் இந்த கன்னை பற்றி ஏற்கனவே தெரியும். ஏன்னா பப்ஜியில் ஏற்கனவே இந்த கன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் பப்ஜி பிளேயர்ஸாக அவங்க இந்த கன்னை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியும். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னை வச்சு பக்காவாடுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரைனிங் எடுக்கப்புறம் நம்மளாம் அப்பையிலேருந்தே ஃப்ரீ ஃபயர் தான் விளாண்டுட்டுருக்கோம். வேறு பப்ஜிக்கெலாம் போனதே இல்லை. மெயினாக பார்த்தீங்கன்னா இது கிளாஸ் ஸ்குவாடில் தான் லான்ச் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். மெயின் மேப்பில் இன்னும் லான்ச் பண்ணல. கொஞ்ச நாள் கழிச்சுனா லான்ச் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு இந்த கன்று ஒரு லைட்டாக அலாயும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் கொஞ்சம் லைட்டாக ப்ராப்ளமு. ஏன்னா அட்வான்ஸ் சர்வரில் பார்த்தம்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த கன்று. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆனிவர்சரி 3rd ஆனிவர்சரி வரப்போது. அதுக்காக நிறையா அப்டேட்ஸ் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு அடுத்த வீடியோவில். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆனிவர்சரி அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த ஜோக்கர் ட்ரெஸ் தராங்க. ஜோக்கர் ட்ரெஸ் வேறு லெவல் ஜோக்கர் ட்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வேறு மவுஸ் அதிகமாக பக்காவாக இதுக்கு வேறு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டைமண்ட்லாம் இதெல்லாம் ஒரு 3000 டைமண்ட் அந்த மாதிரி பிடுங்குற மாதிரி தான் ஓட போகிறாங்க. ரெண்டு ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ட்ரெஸ் விட்ருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கிளிப்ஸ் கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதில் 3rd ஆனிவர்சரி பற்றி. இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த டிஷர்ட் தராங்க. டிஷர்ட் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். ஆனால் வெஸ்ட்டு போட்டால் வெளில தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் டிஸ்அட்வான்டேஜ். இது பார்த்தீங்கன்னா 14 நாள் இருக்கும் போல இருக்குது. மேலே டேட்ஸ் எல்லாம் போட்டிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஏகே, அது பேர் லெஜெண்டரி ஏகேவா சாதா ஏகேவான்னு தெரில. வேறு லெவலில் இருக்குது அந்த ஏகே பார்க்கவே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லூட் பாக்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். லூட் பாக்ஸும் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீ தான். நிறைய எக்கச்சக்கமான ஈவெண்ட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா எப்படி தருவாங்க தெரில. ஆனால் இந்த 4 இது பொருள் ஃப்ரீ ஃப்ரெண்ட்ஸ். கோட்டுன்ட்டு இருக்குது. எல்லாமே ஒரு ஈவெண்ட்டு மாதிரி தருவாங்க போல இருக்குது. ஒன்று தனியாக முடிக்கணும். டேட்ஸ் தனித்தனியாக இருக்குது. ஒவ்வொன்றும் கொஞ்சம் கொஞ்சமாக முடிக்கணும் போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா கத்தி மோடு எப்போ வந்து நியூ மோடு ஃப்ரெண்ட்ஸ் அப்போ விட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டுன்னு ஏதோ ஒன்று இருக்குது. அது என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் பர்முடா எப்போ லான்ச் பண்ணாங்கன்னு போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா பர்முடா அப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்ஸ் எல்லாம் போட்டிருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குல்டு ஃப்ரெண்ட்ஸ். குல்டு எப்போ ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அதோட டேட்டும் போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவல் தான். இது பார்த்தீங்கன்னா ஏதோ கிஃப்ட் வேறு இருக்குது சைடில். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மோக்கோ பார்த்தீங்கன்னா அது ஒரு கேரக்டர் ஃப்ரெண்ட்ஸ். மோக்கோ கேரக்டர் அது வேறு எப்போ லான்ச் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த டேட்டு அதெல்லாம் போட்டிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேங்க் சீசன் ட்ரெஸ்ஸு ஃப்ரெண்ட்ஸ். அந்த ட்ரெஸ்ஸு விட்ருக்காங்க.
அப்புறம் எப்போ கத்தானா லான்ச் பண்ணாங்க அது வேறு விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப்எஃப்டபிள்யூசின்னு அது ஒரு டோர்னமெண்ட் ஃப்ரெண்ட்ஸ். அது வேறு லெவல் டோர்னமெண்ட்டு. ஃபஸ்ட்டு எஃப்எஃப்சி டோர்னமெண்ட் நடத்தாங்க. அந்த டேட்டு எல்லாமே போட்டிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரேம்பேஜ் 2.0 முடிஞ்சது. இதுதான் ஃபஸ்ட்டு ரேம்பேஜ் போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக பார்த்தீங்கன்னா போன வருஷம் 5 எப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு கிளாஸ் ஸ்குவாடு எப்போ லான்ச் பண்ணாங்க அது வேறு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆனிவர்சரி எப்போ லான்ச் பண்ணியிருந்தாங்க அதெல்லாம் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா டபுள் புல்லட் ஷாட்கன் தான் இப்போலாம் வேறு லெவலு. அதோட டேட்ஸ் எல்லாம் போட்டிருக்குது. அதுக்கப்புறம் ஹலோக்குனாலே உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் எப்போ லான்ச் பண்ணியிருக்கேன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் செகண்ட் எஃப்எஃப்டபிள்யூஎஸ் அந்த டோர்னமெண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அதை பற்றி வேறு டேட்டு அதெல்லாம் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கலகாரி மேப் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் வந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்த ட்ரைனிங் ரூம் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ அந்த அட்வான்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், அந்த வேறு விட்ருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியாக வந்து ரேங்க் சீசன் கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க் சீசன் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் அதுவும் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி லான்ச் பண்ணாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரப்போகிற அந்த ஆனிவர்சரி தேர்ட் ஆனிவர்சரி பற்றியும் போட்டிருக்காங்க. வேறு லெவல் தான். சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆனிவர்சரி அப்போச்சு எலெக்ட் பாஸ் வேறு ஃப்ரெண்ட்ஸ். எலெக்ட் பாஸ்னா ஆனிவர்சரியில் பார்த்தீங்கன்னா போன டைம் எலெக்ட் பாஸ் தந்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த டைமும் தருவாங்களான்னு தெரில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் டிஷர்ட்டுக்காக நிறைய கூட்டமே இருக்குது. இந்த பிளாக் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தருவாங்களான்னு தெரியல. ஏன்னா ஸ்டோரில் அப்டேட் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வேறு இந்த ஆனிவர்சரி அப்போ அது அப்டேட் பண்ண சான்சஸ் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே நேற்றே சொல்லியிருந்தேன், இருந்தாலும் மறுபடியும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிளாஸ் ஸ்குவாடில் புதுசாக லான்ச் பண்ண போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேரெக்டாக வந்து நம்மளே செல்ஃபாக ரிவ்யூ பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரெண்ட்ஸில் ரிவ்யூ பண்ணுறப்பெல்லாம் செல்ஃபாக ரிவ்யூ பண்ணிக்கலாம். 100 ஹெச்பியோடு இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ரிவ்யூ பண்ணக்கப்புறம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹயோட்டோ 2.0 இதை பற்றிலாம் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து அந்த சைடில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு மோடு வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக ஒரு ஐலாண்ட் வரப்போகுது நம்ம இதில். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஸ் ஓட்டலாம். சின்ன நியூஸ் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட்டில் இதுவும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் பிரேக்கில் அதை பற்றி போடல. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதுசாக வந்திருக்க பெட்டு வேறு இதுலேயும் லான்ச் பண்ணுறாங்க. வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். அதோட பெட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட க்ளோவால் தரும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 120 செகண்ட்ஸும் க்ளோவால் தரும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட நியூஸ் வந்திருக்கு. கீழே பார்த்தீங்கன்னா 120 செகண்ட்ஸ்க்கு ஒரு க்ளோவால் தரும். அப்புறம் 100 செகண்ட்ஸ்க்கு ஒரு க்ளோவால் தரும். 100 செகண்ட்ஸ் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா 2 க்ளோவால் தருது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வேறு லெவலில் இருக்குது. இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு டாப் அப் ஈவெண்ட்டில் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா ஈவெண்ட்டில் விட்டாலும் விடுவாங்க. பார்த்தீங்கன்னா போன டைம் பார்த்தீங்கன்னா பெட்டு ஃப்ரீயாக தந்துட்டாங்க, கேரக்டரும் ஃப்ரீயாக தந்துட்டாங்க. இந்த டைம் எப்படி தராங்கன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹயோட்டோ 2.0 இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே தராங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மிஷின் முடிக்கணும், 100 கிலோமீட்டர்ஸ் ஓடணும், கில் அடிக்கணும், புய் அடிக்கணும்னு சொல்லிட்டு மிஷின்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மிஷின்ஸை முடிச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஹயோட்டோ வந்து அன்லாக் ஆகிரும். இதை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீ எலெக்ட் பாஸ் ஃப்ரெண்ட்ஸ். எலெக்ட் பாஸில் பார்த்திங்கன்னா மேலே வந்து மஞ்சள் கலரில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை மட்டும் யூஸ் பண்ணி இது பண்ணுறது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நோ மணி, காசே இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கோல்டுஸ்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு 5000 கோல்டு அந்த மாதிரி கலெக்ட் பண்ணி இதை வந்து லெவல் ஏற்ற தேவையில்ல. ஃப்ரீயாகவே ஏற்றலாம். வெறும் அது இருந்தாலே ஏற்றலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மிச்சப்படி எல்லாமே சொல்லியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கன்னுக்கெலாம் என்னென்ன அப்டேட் பண்ணுறாங்க உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏகே ஃப்ரெண்ட்ஸ். ஏகேக்கு பார்த்தீங்கன்னா டேமேஜ் ரியோ வந்து ஏற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்டத்தட்ட வந்து 32 ஃபஸ்ட் வந்து 37 அடிச்சது பார்த்தீங்கன்னா 38 வரைக்கும் அடிக்குமா. அப்புறம் வந்து மினிமம் டேமேஜ் வந்து ஃபஸ்ட்டு 12 அடிக்குமா, இப்போ 14 அடிக்கும். வேறு லெவல் தான். ரெட் ஆஃப் ஃபயர் வந்து 3% கம்மி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் புல்லட் இப்படி விட்டு ஸ்கோப்பில் அடிப்போம்ல ஃப்ரெண்ட்ஸ், அது பார்த்தீங்கன்னா அதுவும் மைனஸ் பண்ணுறாங்க 2லேருந்து 1. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஸ்வாஷ் 12 ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் டேமேஜ்னு ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து 6 வரைக்கும் தான் புல்லட் வச்சுக்க முடியும், இப்போ 7 வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வேறு லெவல் அப்டேட் தான். இது பார்த்தீங்கன்னா M1049 அதுக்கப்புறம் அதெல்லாம் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா மூமெண்ட் ஃபெய்டு வித் ஒயிட் ஷாட்டிங் வந்து 10% அதிகப்படுத்துகிறாங்க. ஏதோ ஃப்ரெண்ட்ஸ் இது என்னென்னு தெரில, ஆனால் கம்மிப்படுத்தாமல் அதிகப்படுத்துகிறாங்க. ஓகே தான், கம்மிப்படுத்தாமல் அதிகப்படுத்துது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா M249 பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் டேமேஜ் வந்து 15 இருந்தது, இப்போ வந்து 21 ஆக்கிட்டாங்க. அப்புறம் வந்து மேக்ஸிமம் ரீலோடு ஸ்பீடு வந்து கொஞ்சம் அது கம்மி பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். 18% அது கம்மி பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து கன்று விட்டு லோட் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகப்படுத்திருக்காங்க, 12 ஆக்கிட்டுருக்காங்க. ஓகே. நெக்ஸ்ட் இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் XM8க்கு வந்து ஏதோ கம்மி பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னு தெரில, ஸ்கோப் டிசைன் வச்சுட்டு ஆகும்னு நினைக்கிறேன். விட்டு சுடுவலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணுறாங்க. விட்டு படுறதுல வந்து புல்லட் வந்து அதிகமாக படாது ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து 1% கம்மி பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இது மோட்ரு பைக்குலாம் பார்த்தீங்கன்னா ஸ்பீடு ஏற்றுறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மோட்ரு பைக்குக்கு வந்து ஃபஸ்ட்டு 120 ஸ்பீடு போகும், இப்போ 130 போகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீப்புக்கு வந்து ஃபஸ்ட்டு 100 போகும், இப்போ 110 ஸ்பீடு போகும். டோட்டோன்னா இதுன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டோன்னு நினைக்கிறேன். ஆட்டோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 90, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
100 கிலோமீட்டருக்கு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக பார்த்தீங்கன்னா இது என்னன்னு தெரில. இது பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலருக்கு கார்னு நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா 130 போயிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா 120 போகும். இப்போ பார்த்தீங்கன்னா பைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். பைக்கு தான் ஸ்பீட் ரொம்ப அதிகமாக ஏற்றிருக்காங்க. அதை தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிங் கன்னுன்னு ஒரு புதுசாக ஒரு மோடு போகிற ஃப்ரெண்ட்ஸ். அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிளாஸ் ஸ்குவாட் மாதிரி தான். அதுக்கப்புறம் வந்து டிடிஎம்மு இந்த மாதிரி எக்கச்சக்கமான மோடெலாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் கஸ்டம் ரூமில் பார்த்தீங்கன்னா கலகாரி மேப் இந்த டைம் வந்து ஆட் பண்ணுறாங்க புதுசாக. கலகாரி மேப் ஃப்ரெண்ட்ஸ் வேறு லெவலில் இருக்கும். கஸ்டம் ரூமில் ஆட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் அப்டேட்ஸ்லாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டான அப்டேட்டு கம்மிங் அப்டேட்ஸ் எல்லாமே சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.